நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட மகன் ஜேசன் சஞ்சய் அவர்கள் காரில் போகிற மாதிரி இருக்கு. ஸோ தளபதி ஃபேன்ஸுக்கு இடையில இந்த வீடியோ பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்க்கும்போது இவர் கார் டிரைவ் பண்ணுறாரா இல்லை உட்காந்துருக்காரான்றது சரியா தெரியல. அண்ட் ஜேசன் சஞ்சய் அவர்களுக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா 18+ ஆயிடுச்சு. ஸோ டெஃபினட்டாக லைசன்ஸ் வச்சிருப்பாரு. அண்ட் இந்த வீடியோ லேட்டஸ்ட் வீடியோன்றது சரியா தெரியல. ஏன்னா லாஸ்ட் ஒரு வருஷமாவே கொரோனா பேண்டமிக்காக தான் இருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் கண்டிப்பாக தளபதி இவரை வெளில போக அலோவ் பண்ணியிருக்க மாட்டாரு. ஒன்று இந்த வீடியோ 1 இயருக்கு மேலே ஓல்டாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா மாஸ்டர் ரிலீஸ் டைமில் கொரோனா லாக்டவுன் பெருசாக எதுவும் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ மேபி அப்போ எடுத்த வீடியோவாக இருக்கலாம். ஓகே, எப்போ எடுத்த வீடியோவோ ஜேசன் சஞ்சயை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. அதுவும் கொரோனா ஃபர்ஸ்ட் வேவ் அப்போ அவர் கனடாவிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் அவர் பார்க்கவே இல்லை யாரும். ஏன்னா பிரபலங்கள் யாருமே அவங்களோட பசங்களை லைம் லைட் அவங்க மேலே பறத விரும்ப மாட்டாங்க. நம்ம தளபதியும் அதே மாதிரி தான். ஏன்னா அது அவங்களோட குழந்தை பருவத்தை டிஸ்டர்ப் பண்ணும். அண்ட் ஆல்சோ அந்த ஃபேமையும் அவங்களால மெச்சூராக ஹேண்டில் பண்ண முடியாது. அண்ட் ஜேசன் சஞ்சய் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே படத்தில் ஹீரோவா அறிமுகமாக போறாரு. அதுவும் இந்த இயர் கடைசியிலேயே ஆக்டிங் கரியரை ஸ்டார்ட் பண்ணதா இருந்தாரு. பட் இந்த லாக்டவுனால அந்த பிளான்ஸ்லாம் நெக்ஸ்ட் இயருக்கு தள்ளி போகலாம். அண்ட் உடனே ஒரு டைரக்ஷனுக்கு தானே படிச்சாரு, அப்போ டைரக்ட் தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. பிரபலங்களோட பசங்க எப்பயுமே டைரக்ஷன் கோர்ஸ் தான் படிப்பாங்க. பட் டைரக்ட் பண்ணாம ஹீரோவா தான் நடிப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு விக்ரம் மகன் துரு விக்ரமா இருக்கட்டும், விக்ரம் பிரபுவா இருக்கட்டும், துல்கர் சல்மானா இருக்கட்டும், அருண் விஜயா இருக்கட்டும், இவங்க எல்லாமே டைரக்ஷன் கோர்ஸ் படிச்சவங்க தான். பட் ஒருத்தர் கூட டைரக்டர் ஆகல, எல்லாமே ஹீரோ தான். ஈவன் சூரிய தம்பி கார்த்திக் கூட டைரக்ஷனுக்கு தான் ட்ரை பண்ணாரு. பட் கடைசியில ஹீரோ தான் ஆனாரு. ஏன்னா டைரக்ஷன் ரொம்ப கஷ்டம். ஸோ பிரபலங்கள் யாருமே அவங்க பசங்க கஷ்டப்படணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்புறம் ஏன் டைரக்ஷனுக்கு படிக்க வைக்கிறாங்கன்னா டைரக்ஷன் படிச்சாதான் சினிமாவை பத்தின ஒரு கம்ப்ளீட் புரிதல் இருக்கும். ஸோ அதனால தான் எல்லா செலிபிரிட்டிஸுமே அவங்க பசங்களை டைரக்ஷனுக்கு படிக்க வைக்கிறாங்க. அதுவும் ஜேசன் சஞ்சய்க்கு 20 வயசு ஆகுது. ஸோ டெக்னிக்கலா ஒரு ஃபிலிம் மேக்கிங்ல கிங்கா இருக்கலாம். பட் படம் இயக்கிறதுக்கு நிறைய வாழ்க்கை அனுபவங்களும் தேவை. ஸோ டெஃபினட்டா அவர் இப்போ டைரக்ஷன்லாம் பண்ண மாட்டாரு. அவருக்கு டைரக்ஷன்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னா பின்னாடி வேணா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இப்பெல்லாம் கண்டிப்பா பண்ண மாட்டாரு, ஹீரோவா தான் நடிப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி விஜய் சேதுபதி அவர்களோட ப்ரொடக்ஷன்ல ஹீரோவா அறிமுகமாக போறாருன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துச்சு. பட் அதுக்கப்புறம் பெருசா அதை பத்தி அப்டேட் இல்ல. ஸோ இந்த கொரோனா கம்ப்ளீட்டா முடிஞ்சாதான் அவர் என்ன பண்ண போறாருங்கிற அப்டேட்லாம் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சஞ்சய் அவர்கள் ஹீரோவா அறிமுகமாவாரா இல்ல இயக்குனரா களமிறங்குவாரான்னு சொல்லிட்டு உங்களோட கெஸ்ஸிங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி தளபதி பத்தின அப்டேட்ஸ்க்கு நம்ம விஜய் 4 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க தளபதி ஃபேனா இருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இதுல தளபதி பத்தின அப்டேட்ஸ் மட்டும் தான் வரும். தேங்க்யூ.